Hi friends, welcome back to my special food. நம்ம ஹோட்டல்லலாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற கிரில் சிக்கன் நம்ம வீட்டிலேயே ரொம்ப அழகாக செய்யலாம். இப்போ நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு அதுக்கு இங்கே சிக்கன் பீஸ் எடுத்திருக்கேன், 3 பீஸ் எடுத்திருக்கேன். சிக்கனோட தொடக்கறி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 3/4 கிலோ கிட்ட இருந்தது. சிக்கன் வாங்கும்போதே இந்த மாதிரி அது மேலே வந்து இந்த மாதிரி கோடு போட்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நம்ம மசாலாலாம் அப்ளை பண்ணும்போது அது உள்ளெல்லாம் போயிட்டு நல்லா வெந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் இந்த மாதிரி மேலே லைட்டாக அப்படி கோடு போட்டுக்கோங்க. இப்போ இந்த சிக்கனில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பச்சை மிளகாயை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் இந்த மாதிரி கொரன்னு. அதில் பாதி மட்டும் இப்போ நம்ம சேர்த்துக்குவோம், மீதி பாதி அப்புறம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக இதுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது அப்படியே நல்லா சிக்கனில் நம்ம நல்லா அப்படி தேய்ச்சி விட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சோன்னா அந்த காரம் அப்புறம் அந்த உப்பு கொஞ்சம் நல்லாவே இறங்கியிருக்கும் அந்த சிக்கனில். அடுத்து மஞ்சள் தூள் போடுறதுனால நமக்கு பெருசாக நான்வெஜ் ஸ்மெல் இதில் அவ்வளோ வராது. அதனால் நான் மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கேன். நல்லா இந்த மாதிரி அந்த பீஸை எடுத்து நல்லா ஃபுல்லாக வச்சு நல்லா அப்ளை பண்ணி விட்டுடுங்க. நல்லா உள்ளெல்லாமே நம்ம இதை அப்படியே அப்ளை பண்ணி விட்டுடலாம். ஃபுல்லாக 3 பீஸ்லேயும் நான் இங்கே தேய்ச்சி எடுத்து வச்சிடுறேன். இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். அடுத்து இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிப்போம். நான் இங்கே ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு அதில் 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது காஷ்மீரி ரெட் சில்லி மிளகாய் தூள். அது கூடவே 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துப்போம். அடுத்து 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், அடுத்து 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அப்புறம் நம்ம அரைச்சி மிச்சம் வச்சுருக்க அந்த பச்சை மிளகாய், அடுத்து நல்ல கெட்டியான தயிர் வந்து நல்லா கெட்டியாக நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா நமக்கு இந்த பேஸ்ட் வந்து தண்ணி ஆகிடும். அதனால் கெட்டியான தயிராக சேர்த்துப்போம். ஒரு 3 டீஸ்பூன் கிட்ட கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். அடுத்து ஆயில், ஒரு 4 டீஸ்பூன் கிட்ட ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இங்கே கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். அடுத்து இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு, சிக்கனுக்குமே இன்னும் கொஞ்சம் தேவைப்படும், அதனால் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சிக்கனில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் இந்த மாதிரி ரொம்ப திக்காக இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஆயில், ஒரு 2 டீஸ்பூன் கிட்ட ஆயில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நமக்கு கரெக்டாக அந்த சிக்கன் மேலே அப்ளை பண்ணுற மாதிரி வந்துடும். நான் இன்னும் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலா பேஸ்ட் எடுத்து நம்ம சிக்கனில் அப்ளை பண்ணிக்கலாம். இருக்கிற மசாலா பேஸ்ட் எல்லாத்தையுமே நான் சிக்கனில் சேர்த்துடுறேன். இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா அது மேலே ஃபுல்லாக கோட் பண்ணிடலாம். நல்லா லைட்டாக அப்படி தேய்ச்ச மாதிரியே சேர்த்துக்கோங்க. நல்லா உள்ளே அந்த கட் பண்ணியிருக்க இடத்துல எல்லாமே நல்லா உள்ளெல்லாம் மசாலா வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண எல்லா மசாலாவையுமே ஃபுல்லாக அப்படியே இதில் ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண சிக்கனை நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 1/2 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊற வச்சோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மசாலா சிக்கனில் ஊறிட்டு நல்லா ஊறின பிறகு இதை எடுத்து நம்ம ஓடிஜியோட அந்த ட்ரேயில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் இங்கே இதை எடுத்து ட்ரேயில் வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், நான் ஓடிஜியை ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். எப்போவுமே நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு தான் எதுவாக இருந்தாலும் குக் பண்ணணும். ப்ரீ ஹீட்டுக்கு டெம்பரேச்சர்லாம் நான் இங்கே எதுவும் செட் பண்ணலை. நம்மளோட ஓடிஜியில் பார்த்திங்கன்னா ப்ரீ ஹீட்டுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை டச் பண்ணால் போதும். இங்கே நம்ம ஓடிஜியில் அந்த ப்ரீ ஹீட் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 170 டிகிரி சென்டிகிரேட்டில் 8 மினிட்ஸ் ஹீட் ஆகுது. அந்த ஆப்ஷன் இல்லைன்னா இந்த மாதிரி அந்த டைமிங்கும் டெம்பரேச்சரும் நம்மளே செட் பண்ணிக்கலாம். ப்ரீ ஹீட் முடிஞ்ச பிறகு நம்ம ஓவனை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே நம்மளோட பிளேட்டை வச்சிடலாம். இப்போ நான் பிளேட்டை வச்சுட்டேன். பிளேட்டை வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை பார்த்திங்கன்னா ஏர் ஃப்ரையர் அப்படிங்கிற ஆப்ஷனில் வைக்கிறேன். இதில் அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஜஸ்ட் இப்படி ரொட்டேட் பண்ணி அதில் வச்சுட்டு அந்த பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணால் போதும். அதுவே அந்த டைமிங்கு டெம்பரேச்சர் எல்லாமே இங்கே செட் ஆகிடும். இந்த மாதிரி உங்களோட ஓடிஜியில் ஆப்ஷன் வந்து இந்த மாதிரி இல்லை அப்படின்னா டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா 170 டிகிரி சென்டிகிரேட்டில் ஒரு 40 மினிட்ஸ் வச்சிங்கன்னா சூப்பராக நமக்கு இந்த கிரில் சிக்கன் ரெடி ஆகிடும். இப்போ நமக்கு டைம்லாம் முடிஞ்சு நம்மளோட சிக்கன் அழகாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை வெளியில் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நமக்கு சூப்பராக சிக்கன் வெந்து அழகாக ரெடி ஆகிடுச்சு. எனக்கு இந்த சிக்கன் செஞ்சு வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னதும் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல சிக்கனாக நம்ம வாங்கிட்டு நல்ல ஃப்ரெஷ்ஷான மசாலாலாம் அழகாக ரெடி பண்ணி ஹைஜீனிக்காக நம்ம வீட்டில் நம்மளே செய்யும்போது அதில் இருக்க சாட்டிஸ்ஃபேக்ஷனே தனி தான். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு டைம் கிரில் சிக்கன் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மனை ஸ்பெஷல் ஃபுட்டுக்கு லைக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.